13/4/2025 ஆண்டு முரளிலிருந்தான ஸ்லோகம். ஒரு தடவை நீங்கள் தவறு செய்த பிறகு அதை பற்றி மீண்டும் மீண்டும் நினைப்பதென்றால் தொடர்ந்து ஒரு கரையின் மேல் இன்னொரு கரையை ஏற்படுத்துதல் என்று அர்த்தம். ஆகவே கடந்த காலத்திற்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். பல பிறவிகளாக தவறுகள் செய்து நாம் அதற்கு பழக்கப்பட்டு விட்டோம். ஆகையால் இப்போது சிறிது கவனமாக இருந்தாலும் நாம் பல தவறுகளை தெரிந்து கொண்டே செய்து விடுகிறோம். இது தவறுதான் என்று நமக்கு புரிந்திருந்தும் பழக்கத்துக்கு ஆளாகையால் உடனே செயலில் தவறை செய்து விடுகிறோம். நாம் கடந்த காலத்தில் ஒரு தவறை செய்துவிட்டால் கடந்த அந்த தவறு மீண்டும் மீண்டும் எமது நினைவில் வந்து எமது அமைதியை குலைக்கின்றது. இதனால் தான் அதை நாடகம் என்று கூறி நாம் தெளிவு பெற வேண்டும். நிச்சயமாக சங்கம யுகத்தில் எது நடந்தாலும் அது நன்மைக்குத்தான். அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கும். ஒரு தவறை செய்வதென்பது துணியில் அல்லது ஏதாவது ஒரு இடத்தில் கரையை ஏற்படுத்துவது போன்றது. ஆனால் அதை மீண்டும் மீண்டும் நினைவுக்கு அதை கொண்டு வருவது என்பது மேலும் மேலும் கரையை ஏற்படுத்துவது போன்றதாகும். ஆகவே கடந்த தவறுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய மிக மிக அவசியமாகும். சரியான புரிந்துணர்வுடன் நாம் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து முன்னேற வேண்டும். நல்ல தெளிவு எமக்குள் உருவாகாமல் விட்டால் எம்மால் அந்த வீணான எண்ணத்திலிருந்து எம்மை விடுவிக்க முடியாது. நிச்சயமாக ஏதோ ஒரு சம்பவம் விடயம் எமது விருப்பத்தினை மீறி அது இடம்பெற்றுவிட்டால் நிச்சயமாக சக்கரத்தில் கல்பாவில் அந்த நாடகத்தில் அந்த சம்பவம் இடம்பெற்றுத்தான் இருக்கிறது. ஆகவே எவரினாலும் அதை மாற்ற முடியாது. எந்த ஒரு காரியமும் என் மூலமாக இடம்பெறுகிறது என்றால் நிச்சயமாக நான் ஒரு கருவி மாத்திரமே. என் மூலமாக அந்த செயல் செய்யப்பட வேண்டி இருந்தது. நாடகம் என்று நாம் நினைத்து அதிலிருந்து நாம் ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் நாம் அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்ய மாட்டோம். இதில் தான் நன்மை உள்ளது தவிர மீண்டும் மீண்டும் அதை நாம் நினைப்பதன் மூலம் எமக்கோ இனியவர்களுக்கோ அதனால் எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. இவ்வாறு நாம் இந்த அனுபவத்தை நாம் பெறும்போது எதிர்காலத்தில் அனுபவம் பலருக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் எனக்கும் இந்த தவறின் மூலம் நான் பட்ட அனுபவங்கள் எனக்கு ஒரு பாடமாக அமையும். ஓம் சாந்தி.